டாக்கிங் சூர்யா. போயா மைக் பற்றி தான் நான் வந்து ஓன் வாய்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நான் ரேட்டு பாக்ஸில் கொடுத்துருந்தேன், நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அது எப்படி ப்ராசஸ் ஆகுது, அது எஃபெக்ட் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். வாங்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்மல் வீடியோ எப்படி இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சவுண்டு, இப்போ இருக்க சவுண்டு எஃபெக்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை யூஸ்ஃபுல்லாக இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒர்த்து இருக்கா அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஒர்த்துன்னு சொல்லிவிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.